ஹாய் கைஸ், இப்போ வந்து நம்ம எங்கே இருக்கோம்னா இங்கே இல்லை, நம்ம ஏரியாவில் தான் இருக்கோம். இன்னும் வந்து ட்ரிப்பு கிளம்பல. ஆக்சுவலாக இன்றைக்கி வந்து டியூஸ்டே, நேற்று கிளம்பி இருக்க வேண்டியது. ஆனால் வந்து ரைடு கேன்சல் ஆகிடுச்சு, பிளானே வந்து சொதப்பிடுச்சு பயங்கரமாக. என்னாச்சுன்னா நம்ம வண்டி வந்து பக்கா, இன்னொரு வண்டி வந்து ns இருக்குல்ல, ஸோ அது வந்து சர்வீஸ் விட்டுருந்தோமே, அது வந்து எல்லா பார்ட்ஸுமே கிடச்சிருச்சு. கடைசியாக வந்து போரும் அதுக்கான பேக்கேஜ் மட்டும் கிடைக்கல. ஸோ அதனால் வந்து அவங்க வண்டி கொடுக்கவே இல்லை, முடியவே முடியாது, வாய்ப்பே இல்லை, கிடைக்கவே இல்லை, நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்ட்டாங்க. இங்கே ஆவடியில் தான் ஃப்ரெண்டு கடையில் விட்டுருந்தோம்னு சொல்லியிருப்போம். ஸோ லாஸ்ட் வீடியோலாம் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்புறமா வந்து ஒரு 6000க்கு பார்ட்ஸ் வந்து என் ஃப்ரெண்டு தான் போயிட்டு 1000 லிட்டர் வாங்கிட்டு வந்தான். அங்கே வந்து பெரிய பஜாஜ் ஷோரூம், நம்ம வைசர்லாம் வாங்கினோம்ல, ஸோ அங்கே போயிட்டு வாங்கிட்டு வந்து கொடுத்தான் மற்ற மெயினான பார்ட்ஸ்லாம். இந்த போரும் பேக்கேஜ் மட்டும் அங்கே கிடைக்கல. ஸோ அப்புறமா அது இங்கே ஆர்டர் பண்ணி வரத்துக்கு செம்ம லேட் ஆகிடுச்சு. முன்னாடி 4 வரைக்கும் நாங்கள் ஃபோன் பண்ணி கன்ஃபார்ம் வேணும்னு தான் சொல்லிட்டு இருந்தோமே. அப்புறமா நீ நைட்டு ஃபோன் பண்ணி வாய்ப்பே இல்லை, ரெடி பண்ண முடியாது, இன்ஜின் உட்கார வச்சா கூட இன்னும் ரேடியேட்டரு கார்பரேட்டர்லாம் வந்து போட்டு வண்டி ஹீட் ஆனால் ரேடியேட்டர் ஆனால் அதான் செக் பண்ணுறதுலாம் லேட் ஆயிரும், வாய்ப்பே இல்லை, நீங்கள் போகவே முடியாது அப்படின்ட்டாங்க. வேறு வண்டி ரெடி பண்ணி போயிட்டு வாங்க அப்படின்னாங்க. வேறு வண்டி ரெடி பண்ணுறதுக்கு இவ்வளோ நாள் நாங்கள் வெயிட் பண்ணோம். இருக்கும்ல, நம்ம வண்டியில் தான் நம்ம போனோம் எல்லா இடத்துக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் சரி 1 வீக் லேட்டானா ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு போஸ்ட்பான் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் வீக் மண்டே போகிறோம், இன்னும் ஒரு 5 நாளில். நான் வந்து ஊருக்கு முன்னாடி திங்ஸ்லாம் பேக் பண்ணி வச்சுட்டேன், ரெடியாக பக்காவாக ரெடி ஆகிட்டோம் எல்லாம். கடைசி நேரத்தில் வண்டி கொடுத்தா கூட வெறும் இண்டிகேட்டர் மாட்ட வேண்டியது இருக்குது புதுசு, அப்புறமா மொபைல் ஹோல்டர் மாட்டணும், அது மட்டும் தான். அது பட்டு மாட்டு ஓடிடலாம் தான் நினச்சோம். நான் மொத்தமாக சொதப்பிச்சு, சரியான கடுப்பாயிடுச்சு. பார்ப்போம், இன்றைக்கி வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க போல், இன்ஜினை உட்கார வச்சுட்டாங்களாம். இன்னும் ரேடியேட்டர் கார்பரேட்டர் மட்டும் தான் சொன்னாங்க. போயிட்டு பார்ப்போம் எங்கன்னா கதையில் என்ன லெவலில் இருக்குதுன்னு சொல்லிட்டு. அது மாட்டிட்டு இன்றைக்கி ஒரு நாள் ஓட்டி பார்த்துட்டு நாளைக்கு குத்துறன்ற மாதிரி சொன்னாங்க. பார்ப்போம். நெக்ஸ்ட் வீக்குன்னு சொன்னால் கொடுக்க மாட்டாங்க உங்களை சீக்கிரமாக, அதனால் தேர்ஸ்டே கிளம்புறோன்னு உருட்ட வேண்டியது தான். அப்போ தான் நாளைக்காச்சும் வண்டி கொடுப்பாங்க. இப்போதைக்கு அந்த வண்டி வந்து கொடுத்து 16000 ரூபாய் செலவாயிருக்கு. வெறும் இன்ஜினுக்கு ஃபஸ்ட்டு 10000 ரூபாய் கொடுத்தோம். அதுக்கப்புறமா வந்து அந்த இன்ஜின் சீலு அது இதுன்னு சொல்லிட்டு ஒரு 6000 ரூபாய்க்கு இவன் வாங்கிட்டு வந்தான் தனியாக. ப்ளஸ் வந்து ஃபோக் சீலு, அப்புறமா ஃபுல்லாக புதுசு, இன்ஜின் ஃபுல்லாக புதுசு. அதில் கிராங்க் ஷாஃப்ட்டு, டைமிங் செயின், போரு அது இதுன்னு எல்லாமே புதுசு. இன்ஜின் ஆயிலு, டயரும் புதுசு. ஃப்ரண்ட் டயர் மட்டும் சுத்தமாக தேஞ்சிச்சு அதில். அதனால் எம்ஆர்எஃப்பில் அது ஒன்று வாங்கணும், 2000 சில்லறன்னு நினைக்கிறேன். ஏகப்பட்ட செலவு. வண்டி இப்போ ரெடியாகி கைக்கு வரத்துக்கே 20 மேலே ஆயிரும் போல். ஸோ பார்ப்போம். அப்புறம் அந்த வண்டி வாங்கிட்டு வர இது எடுக்கணும், பொல்யூஷன் டெஸ்ட் வேறு. நான் வந்து அடுத்த வீடியோவில் சொல்லிடுறேன் எங்கே போகிறோன்னா, இது என்னென்ன பிளானு, எந்தெந்த பிளேஸ்க்கெலாம் போகிறோம், ஸ்டே எங்கெல்லாம். மோஸ்ட்லி நிறைய பேர் வந்து கெஸ் பண்ணிட்டீங்க எங்கே போகிறோன்னு, அதனால் எங்கேன்னு சொல்லிடுறேன் அடுத்த வீடியோவில். ரூம்லாம் கூட புக் பண்ணிட்டோம் நாங்கள். கரெக்டாக மண்டே 2 இடத்துல ஸ்டே பண்ண போகிறோம். 2 இடத்துலேயே வந்து அட்வான்ஸ் பே பண்ணி புக் பண்ணியாச்சு. அப்புறமா அவங்களுக்கு ஃபோன் பண்ணி அப்படியே வந்து நெக்ஸ்ட் வீக் வேணும் அப்படின்னோம். அப்புறமா அவங்க வந்து booking.com தான் பண்ணோம், booking.com, சாரி வளருது வாய். அப்புறமா கேன்சல் பண்ணி அதிலே திருப்பி பண்ண சொன்னாங்க. அதுக்கப்புறம் பண்ணி திருப்பி புக் பண்ணிட்டோம். ஸ்டே பரவாயில்ல, பயங்கரமாக இருக்குது இடம். கரெக்டாக வேறு இப்போலாம் ஈவினிங் ஆனால் மழை பெய்யுது. கரெக்டாக மான்சூன் ஸ்டார்ட் ஆகிற டைமில் கிளம்ப போகிறோம். நான் அப்போதோ தெரில. போகும்போது கூட மழை பெஞ்சால் கூட பரவாயில்ல, நனைஞ்சுன்னு எப்படியாச்சும் ரூமுக்கு போயிடலாம். அங்கே போயிட்டு மழை பெஞ்சிச்சுன்னா சுற்றி பார்க்க முடியாது, அது ஒரு கடுப்பு. பட் ஆனால் அதேமாரி மழை பெஞ்சிதுன்னா வேறு வழி இல்லை. ஃபோனு எல்லாத்தையும் தூக்கி ரூமில் வச்சுட்டு வெறும் கோப்ரோ மட்டும் எடுத்துன்னு கிளம்ப வேண்டியது தான். கோப்ரோ வாட்டர் ப்ரூஃப் தானே, அப்படியே ஷூட் பண்ணலாம் தான். அவ்வளோ தூரம் போகிறோம், சுற்றி பார்க்கலாம் வேஸ்ட்டு. ஸோ எல்லாத்துக்கும் வந்து ப்ரிப்பேராக தான் போகிறோமே, என்ன ஆனாலும் சரி போயே ஆகணும், சுற்றி பார்த்தே ஆகணும் நிறைய இடம். ப்ளஸ் இந்த வீக் வந்து போயிருந்தாலும் வெட்னஸ்டே ரிட்டன் ஆகிருப்போம். ஏன்னா வந்து என் ஃப்ரெண்டோட தம்பிக்கு வந்து எக்ஸாம் என்றைக்குன்னா 15 அன்றைக்கி. ஸோ 12 போயிட்டு 14 வர மாதிரி தான் பிளான் இருந்துச்சு. ஸோ நெக்ஸ்ட் வீக் தானே எக்ஸாமும் முடிஞ்சிடும். ஸோ எக்ஸ்ட்ரா ஒரு நாள் கூட எக்ஸ்டெண்ட் பண்ணுறோம். பார்ப்போம். கரெக்டாக இந்த இடத்துல வேறு பிடிப்பாங்க அடிக்கடி. நான் கூட மாட்டினேன், 2-3 வாட்டி மாட்டேன் இங்கே. அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, புது இன்ஜினு இப்போ நம்ம ஓட்டுற மாதிரி தான் ஓட்டணும், புதுசாக வண்டி வாங்கி எப்படி ஓட்டுவோமோ. ஸோ லாங்கில் எடுத்துன்னு போனீங்கன்னா வண்டி வந்து நின்றோம் பாதியிலேயே அப்படின்னாங்க.
ஸோ ஐயோ ஒரு நாள் வண்டி எடுத்தா எவனையும் திட்டாமல் போகிறதே கிடையாதுப்பா. ஸோ பார்ப்போம் வண்டி வந்து எந்த நிலமையில் இருக்குன்னு சொல்லிட்டு. நான் வந்து ஃபோட்டோ போடுறேன், தம்ப்நெயில்ல தான் வைப்பேன்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து இன்ஜின் கழட்டி வெறும் ஃப்ரேம் மட்டும் தான் இருந்தது வண்டியில். இப்போ இன்ஜின் மட்டும் உட்கார வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பார்ப்போம் வண்டி எந்த லெவலில் இருக்குன்னு சொல்லிட்டு. சரி ஓகே கேஸ், நான் வந்து ஸ்ட்ரைட்டாக மெக்கானிக் ஷெட் போயிட்டு அங்கேருந்து கண்டினியூ பண்ணுறேன். வண்டி காணோம், இன்ஜின் உட்காந்துருக்கு. ஆமாம் ஆமாம், இதுதான் மெக்கானிக் ஷெட்டு. இருக்கு பாருங்க வண்டி. அந்த இன்ஜின் உட்கார வச்சுட்டாங்க போல். இன்னும் மற்ற வேலைலாம் இருக்குது. ரேடியேட்ரு, கார்பரேட்ரு, இந்த பாருங்க டயர் வந்து புதுசு. அப்புறமா வந்து ஃபோக் சீல் வந்து மாற்றிருக்காங்க. அப்புறம் அதுதான் வண்டியில் ஒன்றுமே இல்லை, இன்ஜின் மட்டும்தான் இருக்குது இப்போது. ஸோ என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்துட்டு வரேன். அதுதான் ஆனால் என்ன மாற்ற சொன்னான் லாஸ்ட்டாக. நான் போனல சர்வீஸ்க்கு எதுக்கோ, அப்போ மாற்ற சொன்னான் இந்த இதுலாம் போடாதீங்க, நம்மளது வந்து வேறு எதுவும் இன்ஜினா, அதனால் போயிடும் ஃபுல்லாக அப்படின்னு இருந்தான். பேட்ரி வந்து சார்ஜ் போட கொடுத்துருக்காங்க போல். உட்காரத்தில் போகலாம் இருந்தால் ஆன் பண்ணி சவுண்ட் எப்படி இதுன்னு பார்க்கலான்னு நினச்சோம். போகலாமா? அது ஏதோ ஏர் ஃபில்ட்ரு உட்கார வைக்கணும் போல், அது மட்டும் உட்கார வைக்க கஷ்டமாகுது. உட்கார வச்சுட்டு பேட்டரி மாட்டிட்டு ஒரு நாள் ஓட்டி பார்த்துட்டு மேக்ஸிமம் நாளைக்கு இல்லைனா நாளான்னைக்கு கொடுத்துறேன்னு இருக்காங்க. பார்ப்போம் எப்போ தான் தராங்கன்னு சொல்லிட்டு. இப்போ சவுண்டு வந்து ஃபுல்லாக மாறிச்சு போல். இன்னும் வந்து டேப்பர் மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணணுமா. அதுவும் வந்து ஒரு 2-3 நாள் வந்து 60-50லே ஓட்ட சொன்னாங்க. அப்போ வந்து டேப்பர் திருப்பி வந்து மாறுமா அதோட லெவலு. அதுக்கப்புறமா திருப்பி அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிட்டா அதோட செட் ஆயிரும்னாங்க. பார்ப்போம், நாளைக்கு நாளான்னைக்கு கொடுத்துட்டா டைம் இருக்கும். ஒரு 2-3 நாள் ஓட்டி பார்க்கலாம். மண்டே தானே கிளம்ப போகிறோம். ஓட்டி பார்த்துட்டு திருப்பி கூட அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், ஏதாச்சும் பிரச்சனை இருந்தால் கூட. பார்ப்போம். திருப்பி சாட்டர்டே சண்டே வரைக்கும் எடுத்துன்னு போயிட்டா கஷ்டம்தான். ட்ரிப்பில் இருக்கும்போது ப்ராப்ளம் வச்சாலே நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. என் வண்டி பக்கா கைஸ், மிரர் மாட்டியாச்சு, புக்கெலாம் எடுத்து வச்சாச்சு, அவ்வளோதான். இப்போ கிளம்புனா கூட கிளம்பிடுவேன் நான். பக்காவாக என் வண்டி ரெடி. செயின் க்ளீன் பண்ணிட்டேன், வண்டி தொடச்சிட்டேன், எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு. இப்போ இன்னும் இந்த என்எஸ் மட்டும் ரெடி ஆயிடுச்சுன்னா கிளம்ப வேண்டியது தான். பார்ப்போம். எப்படியும் வந்து பட்ஜெட்டு 25 கிட்ட வந்துடும் நினைக்கிறேன். 20க்கு மேலே வரும் கண்டிப்பாக. நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க இந்த என்எஸ் வந்து எப்படி இருக்குண்ணா எதுன்னு. ஸோ அதனால தான் சரி இந்த வீடியோ நான் பண்ணேன். எப்படி இருக்குன்னு காட்டிட்டு அப்படியே ஏன் வந்து இந்நேரம் கிளம்பலை ரைடு போகலான்னு சொல்லலான்றதாக தான் இந்த வீடியோ எடுத்தேன். ஸோ பார்ப்போம். சரியான வெயில், கண்ணுலாம் எரியுது இந்த நார்மல் வைசரில். பேசாமல் டிண்டட் ஒன்று வாங்கி போட்டலாமான்னு பார்க்குறேன். பார்ப்போம். அது என்ன ஒரு 600 என்னமோ வரும்னு நினைக்கிறேன். ஆனால் அது வாங்கினா நைட்டில் ஓட்ட முடியாது. கிளியர் வைசர்னால் ஓட்டலாம். ஸோ பார்ப்போம். மேக்ஸிமம் நைட் ரைடு போக மாட்டோம். மேபி ரிட்டன் வர அன்றைக்கி வேணால் வர வாய்ப்பு இருக்குது. அங்கே ஒரு ஆஃப்டர்நூன் மேலே ஈவினிங் மேலே கிளம்பணும் அப்படின்னா வர கன்ஃபார்ம் நைட்டு நடுராத்திரி தான் வருவோம். ஸோ அந்த டைம் வந்து கஷ்டமாயிரும். பார்ப்போம். சரி ஓகே கேஸ், இதனால தான் வந்து ரைடு கிளம்பலை, இல்லை நேற்றே கிளம்பிருக்க வேண்டியது. ஸோ எல்லாமே ரெடி பண்ணிட்டேன். பவர் பேங்க் ஃப்ரெண்டுக்கிட்டேருந்து ஒன்று கடை வாங்கிட்டேன், என்கிட்ட ஒரு பவர் பேங்க்கு. பார்ப்போம். கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீக் மண்டே கிளம்புறோம். நான் வந்து எங்கே போகிறோன்னா இதெல்லாம் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். சரி ஓகே கேஸ், இந்த வீடியோ வந்து நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். இதோட அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.